பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இறைத்தூதர் வரலாற்றின் மிகவும் முக்கியமான ஒரு சம்பவம் தான் ஹுதைபியா உடன்படிக்கையாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வைத்து கனவு காணுகின்றார்கள் உம்ரா செய்வதாக. அந்த பின்னணியில்தான் அவர்கள் உம்ரா செய்வதற்காக மதீனாவாசிகளை சேர்த்து கொண்டு, அதாவது தன்னுடைய சஹாபாக்களை சேர்த்து கொண்டு மக்காவுக்கு புறப்பட்டு வருகிறார்கள். இடைவெளியில் அதனை தடுக்க நின்ற மக்காவாசிகளின் காரணமாக, அதன் விளைவாக இறுதியாக ஹுதைபியா உடன்படிக்கை என்ற அந்த ஒப்பந்தம் கைச்சாத்தாகியது. அப்படி கைச்சாத்து ஆகின்ற போது அந்த ஒப்பந்தத்தில் பல விஷயங்கள் முஸ்லீம்களுக்கு எதிரானது போன்று தெரிகின்றது. உதாரணமாக, யாராவது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தால் அவரை திருப்பி அனுப்பிவிட வேண்டும். ஆனால் மதீனாவிலிருந்து யாரும் மக்காவுக்கு வந்தால் அவரை நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம். இது போன்ற ஒப்பந்தங்களின் பல ஷரத்துகள் முஸ்லீம்களுக்கு எதிரானது போன்று தெரிகின்றது. இந்த முறை நீங்கள் ஒருபோதும் மக்காவிலே நுழைந்து உம்ரா செய்யக்கூடாது. இந்த முறை திரும்பி போய்விட வேண்டும். வார முறை தான் வர வேண்டும். அப்படி வருகின்ற போது ஒரு வாளை தவிர வேறு ஆயுதங்கள் எதனோடு நீங்கள் வரக்கூடாது என்பது போன்ற பல ஷரத்துகள் கொண்டதாக அந்த ஒப்பந்தம் இருக்கிறது. எனவே அது ஒரு வகையில் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒப்பந்தம் போன்று இருப்பதன் காரணமாக சஹாபாக்கள் பலர், ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் பலர் அதனை மிகவும் அதிருப்தியோடு எதிர்கொள்கிறார்கள். குறிப்பாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்தே அதனை சொல்கின்றார்கள். நீங்கள் ஒரு நபி அல்லவா? ரசூலுல்லாஹ் ஆம், நபிதான். அவர்கள் முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் தானே, உங்களை எதிர்த்த நிராகரிக்கின்றவர்கள் தானே? ஓ ஆம், அப்படித்தான். அப்போது அப்படி இருக்க நீங்கள் ஏன் இவ்வளவு இழிவை சுமக்க வேண்டும், இழிவான இந்த ஒப்பந்தத்தை இருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அவன் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டான் என்று சொல்கின்றார்கள். இதுதான் அந்த சூழல். இந்த சூழலின் போது இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தம் கைச்சாத்திட்டு முடிந்ததன் காரணமாக, மக்காவுக்கு உம்ரா செய்ய போக முடியாதன் காரணமாக, நீங்கள் இங்கேயே உங்களுடைய ஒட்டகைகளை ஆடுகளை அறுத்து எஹ்ராம் பிடவைகளை களைந்து சாதாரண நிலைக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் யாரும் அந்த கட்டளையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்கேற்ப நடந்து கொள்ளவில்லை. ஒரு நாளுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றமாக நடக்காதவர்கள் அப்போது மாற்றமாக நடந்து கொண்டார்கள். 3 முறை அப்படி சொல்லி பார்த்தார்கள், யாருமே அதனை செய்யவில்லை. இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு தங்களுடைய கூடாரத்துக்கு வருகிறார்கள். அவருடைய மனைவி உம்மு சலமா கூடாரத்திலே இருக்கிறார்கள். அவரிடம் வந்து இதனை சொல்கிறார்கள், நான் இப்படி கட்டளையிட்டேன், யாருமே இதனை பின்பற்றுபவர்களாக இல்லை, இப்போது என்ன செய்வது என்று விளங்கவில்லை என்று சொன்னபோது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஏன் நீங்கள் அவர்களுக்கு கட்டளையிடுங்கள், நீங்கள் போய் உங்களுடைய ஒட்டகத்தை அறுத்து உங்களுடைய சாதாரண உடைக்கு வாருங்கள், உங்களுடைய உடைகளை களைந்து சாதாரண உடைக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். அதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தபோது சஹாபாக்கள் வேறு வழியின்றி அதனை ஒப்புக்கொண்டு அந்த கட்டளையை பின்பற்றி நடக்கின்றார்கள். இந்த சம்பவம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், பெண்களும் கூட மிகவும் அருமையான யோசனைகளை சொல்ல முடியும். அவர்கள் புறக்கணிக்கப்படக்கூடியவர்கள் அல்ல, பெண்களும் சமூக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள். இத்தகைய ஒரு பெரிய ஒப்பந்த நிகழ்வின் போது கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியிடத்திலே ஆலோசனை கேட்கிறார்கள் என்ற உண்மை எங்களுக்கு இந்த கருத்தை சொல்கிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா என்ற அந்த ஒப்பந்தத்தில் பங்கு கொள்பவர்களாக மனைவியை மடித்து வந்திருக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல, ஒரு சிக்கலான நிலையின் போது மனைவியிடமும் கூறி ஆலோசனையை பெறுகிறார்கள் என்பதனை இங்கே நாங்கள் காணுகின்றோம்.